Day 2 நம்ம ரூமை விட்டு கிளம்புறோம். விக்கி Day 2 ஸ்டார்டிங். அடுத்து நம்ம நீல்கிரிஸ். நம்ம இப்போ கிளம்புறோம். அந்த இடம் பேர் என்ன? ஏலகிரிக்கு அடுத்து என்னென்னு சொன்னாங்க. ஏற்காடு. ரூமை விட்டு நம்ம எக்ஸிட் ஆகிறோம். தேங்க்யூ சிட்டிங் அகெயின். பாய். ஹாப்பியாச்சு. நம்ம பைக்கோட பார்க்கிங் பிளேஸ். வெளியே வச்சு ரெக்கார்ட் பண்றேன். வண்டி திருப்புங்க டக்குனு. ராஜாக்கள் போருக்கு போகும்போது பயன்படுத்தினது. சாரிங்க. டேய் மகனே, இது அப்பா நீ எங்கடா இங்க? அத நான் சொல்றேன். அண்ணா நீ எங்கடா இங்க? அத நான் சொல்றேன். சின்னடா நீ எங்கடா இங்க? அத நான் சொல்றேன். என்னடா உங்களை போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி வெறி பேசுறீங்க. எதுக்குடா இங்க வந்தீங்க? அங்க தெரியுது ஒரு டைம்னு. அத அடிச்சிட்டு போந்திருக்க விலை 15 கோடி. ஏலகிரி ஹில்ஸ் இதான் நம்ம வந்த மலை. ஏற்காடு பாதி வழியில் நிற்கிறோம். அப்படியே ஊந்துடுறா. ஃபோட்டோ எடுத்துட்டாரு. அதனால தான் நிற்க கூடாதுன்றான். எவ்வளோ இடத்துல ஆரம்பிச்சோம்.
பொறுமையா விட்றா. மொத்தமே நாங்க 1600 ரூபாய் தான் வந்திருக்கோம். பட்ஜெட் என்னோட சேர்த்து அப்படியே அந்த உள்ள பட்டன் அந்த பட்டன் அதாவது ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி காய் எப்படியோ ஃபைனலியாக ஒரு தடவை வந்துட்டோம் ஃபால்ஸுக்கு. ஊரில் போயிட்டு வட்டி பசங்க வருவானுங்களா? யாரா? அடுத்த குரூப் கேரளா போகிறோம். ஆமாம், அடுத்த கேரளா ட்ரிப் பசங்க. அவனுக்கிட்ட போய் சொல்லு 1500 தெரியும் சொல்லிட்டானுங்க இலைக்கெல்லாம் போயிட்டு வரானு. பட் ஆனால் நெக்ஸ்ட் டைம் ஒரு 3000 4000 அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இதே நம்மக்கிட்ட ஒரு 30,000 40,000 ஆல் இந்தியாவே வச்சுக்கலாம்ல. ஆனால் நம்ம அதுக்கேற்ற டீம் இருக்கணும். கார் பார்க்கிங் கீழே இருக்கும். இந்த காசு வாங்கிட்டு அங்கே போய் விடணும். நான் என்ட்ரி காசு வாங்கிடுவாங்கண்ணா. கீழே கார் பார்க்கிங் இது ஒரு ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் அதோட இதுக்கெல்லாம் ஹேண்ட் பிரேக் போட்டு ஓட்டணும். ஆமாத்தில் ஆஃப் ஹேண்ட் பிரேக் போடுவாங்கடா. நான் டிரைவர் என்ன கேள்றா. லாரி காமன் பிரேக் அது ரெண்டுமே காமன் பிரேக். நான் பண்ணிட்டேன்டா பின்னாடி என்ன நடக்கவே தேவையில்ல போல ஏற்றுட்டு போகிறானுங்க. தங்கராஜே வண்டி ஆன்ல வச்சுக்கிறியா ஆஃப்ல வச்சுக்கிறியா? வண்டியா போதே ஆஃப்ல வச்சுக்கிறேன் இறங்கினே இருக்குது வண்டி. நான் வண்டி ஆஃப் பண்ணிட்டேன், ஆனால் வண்டி ரன்னிங்கில் தான் போகுது. கண்ட்ரோல்லாம் போகுது. அந்த குரங்கு வந்து ஃபேஷன் ஆக்ட் வந்துருக்கு. இது வந்து ஆக்சுவலாக டூயட்டா டீலக்ஸு டெஸ்டினி. இது அப்பா குரங்கு, அது அம்மா குரங்கு. அப்படியே கேமரா கொளுத்திடுறா. வேறு லெவலில் இருக்கா. தலை இடிக்க போதுடா. இறங்கிடுவோம். குஞ்சாய் அண்ணன் இன்னைக்கு பூ மதிக்க ரெடி ஆயிட்டாப்புல. கண்ணால் பார்ப்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் மெய். வா, வேற லெவல் வேற லெவல். ஏறும்போது நம்ம எல்லாருமே பாதியில் உட்காருவோம். நம்ம போயிட்டு அவங்களுக்கு ஃப்ரீ பண்ணி விடுவோம். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபோன் தள்ளி விட்டுருங்க. இது
பாய கழுவுங்கடா டேய். யார் அவன் என் தலைக்கு மேலே இருக்குது? படிக்கிட்டு தான்டா. ஓடு ஓடு ஓடு. ஒரு மலை மேல நானும் விஜய் ஏறணும். அந்த மலையில வந்து ரூட்டே கிடையாதுடா. குறைஞ்சி போன மலை. வண்டி எடுத்துன்னு வருவாடா. வண்டி எடுத்துருக்கியா? எடுத்துருவா. யாரும் வேணாம். என் வண்டி நான் எடுத்துட்டு வரலாம். ஏறுறதா டவுட்டு. இறங்கத்தே வண்டி. என் வண்டி இறங்கிடும்டா. இறங்கிட்டு வரல மாட்டிக்கிட்டா வண்டி. அதுவும் கரெக்டு தான். அதுக்கு தான் கழுத்தில் மாட்டிக்கணும். இல்லை எப்பயுமே நம்மகிட்ட ஸ்பேர் கியர் இருந்துருக்கோம். மறைக்கிறதா ஒரு ஜாலியாக ஸ்பீடாக இருக்கிறாரு. ரிட்டர்ன் வேறு பாரு. இது ஒன்று பைத்தியம் பாரு அந்த பக்கம். அல்ல தேங்க்யூ தேங்க்யூ. ஏய் போ. கீர் போடுறதாக இது ஆடுது. எனக்கு பயமாகுது. இந்த ரிஸ்கை நான் எடுக்க விரும்பல. ஓகே இப்போ ஓகே டைம். ஸ்பீடாப்பா. நான் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறேன். டேய் கம்பி மேலே இப்படி சரிக்கிட்டே போனோம். மழை சரிஞ்சிருக்குடா. சவுண்ட் இப்பதான் கேக்குது. படி ரொம்ப லென்த் ஆகுதுடா. டமால் டமால். அப்பதான்டா உடம்பு குறையும். மேலே ஏறி நந்துவா. உடம்பு குறையுமா? எனக்கு என்ன கொஞ்சம் கொழுப்பு இருக்குல்ல உனக்குதான். எனக்கு கொழுப்பு கட்டு காட்டுங்க. வாய் கொழுப்பு இருக்குல்ல, நான் அதை கொஞ்சம் பார்க்கணும். எனக்கு காது அடைச்சிருக்கு ஒரு பக்கம். விஜய் வந்து சொல்லு. லைக் பண்ணு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. விக்கி பிளாக் எடுத்தானே. விக்னேஷ் தமிழ் பிளாகர். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுவா தலை இது தெரிஞ்சுன்னா நம்ம அப்படியே போயிருக்கலாமே தலை. சரி நம்ம போய் குளிப்போம். ஓகே தேங்க்யூ. எந்த பழத்தாக்கில் போய் மாட்ட பாருமா குடி. நான் போய் குளிச்சுட்டே வரேன். போய் உண்டு சாமனெல்லாம் மேலே ஏறிட்டாங்க. ஃபைனலி ஏற்காடு பண்ணி வீடியோலாம் எடுக்காது வந்தாச்சு. பட் ஒரு தலைகீழாதான் குதிப்பேன். தலைகீழாகத்தான் நான் குதிப்பேன். புதுசாக வழியெல்லாம் கண்டுபிடிக்கிறத விட புதுசாக வழி கண்டுபிடிக்கக்கூடாது. கண்டுபிடிச்ச வழியில் நம்ம போய்க்கலாம். ஏய் நான் குளிக்கிற மாதிரியா? யாரு அவங்க மேலே ஏறி குளிக்கிறதுக்கு நிற்கிறானுங்களா? ஏய் அடே பண்றா அடே.